பேஸ் பண்ணி நம்ம இது வந்து ஒரு ஏர் டு கிரவுண்ட் அட்டாக் பண்றதுக்கு இந்த லைட் ஜிஏவே வந்து அட்டாக் பண்ண முடியும். ஆமா, நம்ம ஒரு மவுண்டன் மலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு 4 மவுண்டன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே. இப்போ நீங்க அந்த மலையே அட்டாக் பண்றது கஷ்டம் அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்து ஒரு தூரத்தில் இருக்கு பறந்த அவங்க கிட்ட வந்துட்டு அப்போ ஒரு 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 1000 மீட்டரோ ஒரு 1500 மீட்டரோ ஒரு 800 மீட்டரோ அது வரைக்கும் கிட்ட வந்து குதிச்சுன்னா அதை அந்த இடத்த வந்து அட்டாக் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு கேப்பபிலிட்டி கொண்ட ஒரு ஹெலிகாப்டர் தான் வந்து துரு. இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த டிஸ்பிளே டீம் வந்து எதுக்குன்னா நிறைய ஏர்ஃபோர்ஸ் வளர்ந்து நடக்கும் இல்லையா, அப்போ வந்து இது நம்ம ஊர்ல உண்டாக்குன ஒரு ஹெலிகாப்டர், இது எடுத்துட்டு போய் நம்ம காமிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த ஒரு சாரங்கன்ற ஒரு டிஸ்பிளே டீம் அவங்க வச்சிருக்காங்க. ஆனா இது பேசிக்கலி இந்த துரு ஹெலிகாப்டர் பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள் நம்மகிட்ட இப்போ மெரினா பீச் சென்னையில் நடக்குது. சும்மா வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். That was the leader and here's the reaction. Sarvin in the diamond formation and in the Tamil Kadakkum or You are in for a breathtaking surprise. கூட்டம் அள்ளுதுப்பா. You are in for a breathtaking surprise. And that goes. ஓ கூட்டத்தை பாருங்களேன்.